வெல்கம் பேக். ஹெவி வெஹிக்கல் மெக்கானிக்ஸ் தனசேகர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வால்வோ 440 ஐலோ ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஐலோ சுவிட்சு போட்டால் ஐ மாறணும், மாற மாட்டேங்குது. லோலேருந்து ஐக்கு போட்டால் மாற மாட்டேங்குது, லோலே தான் இருக்குது, ஒர்க் ஆகலை. வாங்க செக் பண்ணுவோம். இது ஸ்பிட்டு ஒர்க் ஆகுது. இது ஐலோ, இது சுவிட்சு போட்டால் மாற மாட்டேங்குது, ஐக்கு மாற மாட்டேங்குது. வாங்க செக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு எது செக் பண்ணால் நம்ம சென்சார் தான் பார்ப்போம். சென்சாருக்குள்ள யூனிட்டு தான் பார்ப்போம். வாங்க, எல்லாம் மேலே இருக்கிறதெல்லாம் கழட்டிட்டு ஐலோக்குள்ள பாக்ஸை கழட்டுவோம். இந்த லாக் வரும், லாக் எடுத்துட்டு இந்த ரெண்டு ஓஸும் உருவிட்டு சென்சார் ஒயரை லூஸ் பண்ணி வெளியில் எடுக்கணும். சில டைம் ஃப்ரீயாக இருக்கும், சில டைம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த சின்ன ஓஸ் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு ப்ரெஸ் பண்ணி வெளியில் எடுத்தணும். ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு ப்ரெஸ் பண்ணால் வெளியில் எடுத்துடலாம். ஃபிட் பண்ணும்போது புஷ் பண்ணால் போகிறோம், வச்சு ஃபுல்லாக புஷ் பண்ணால் உள்ளே லாக் ஆகிடும். கேபிளை கழட்டுவோம். சென்சார் கேபிளை கழட்டி அந்த யூனிட் கழட்டுவோம். சென்சார் யூனிட்டை கழட்டி வெளியில் எடுப்போம். சில டைமு ஜாம் ஆகிருக்கும், ஸ்க்ரூ ட்ரைவரில் போட்டு லைட்டாக திரும்பிட்டாகுது. அது எவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்கள். எல்லாம் தண்ணியில் இதெல்லாம் ஓடுதில்லை, மண். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சில டைமு ஏதாவது WD-40 இது போல் ஸ்ப்ரே அடித்து கழட்ட வேண்டியதான். இதுக்கு 4 போல்ட் வரும். ஐலோ வால்வுடைய போல்டு 4 போல்டு, 2 ஷார்ட் வரும், 2 லாங் போல்டு வரும். 14 வரும், இல்லை 13 வரும். லூஸ் பண்ணி வெளியில் எடுப்போம். இதெல்லாம் கம்ப்யூட்டர் இருந்தால் உடனே செக் பண்ண தெரிஞ்சிடும் என்ன இருக்குன்னு. கம்ப்யூட்டர் இல்லைன்னா நம்ம மேனுவலாக தான் செக் பண்ணணும். வேறு ஸ்பேர் இருந்தால் போட்டு செக் பண்ணலாம். அப்படி தான் செக் பண்ண போகிறேன். அடிக்கடி இந்த ப்ராப்ளம் வரும். அடிக்கடினா ஒரு வண்டியில் 1 year 2 yearsல இந்த ப்ராப்ளம் வரும். இதுதான் இந்த சென்சார் உள்ளது, ஐலோக்குள்ள சென்சார் உள்ளது. ஒன்று அந்த சுவிட்சு போகும், இல்லை இந்த சென்சார் போகும். மேலே இருக்கிற கியரில் வர சுவிட்சு டேமேஜ் ஆகும், வேலை செய்யாது. இல்லை இந்த சென்சார் வேலை செய்யாமல் இருக்கலாம். ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் இருக்கும். வாங்க செக் பண்ணுவோம். புதுசு இல்லை, அதனால் இன்னொரு பிரேக் டவுன் வண்டியிலேருந்து கழட்டிட்டு வந்திருக்கேன்.
நான் ரிக்வஸ்ட் பண்ணி வந்த பிறகு அந்த வண்டியில் போட வேண்டியதுதான் புதுசாக. வேறு வண்டியில் நல்லா ஒர்க் ஆனது. இதை மாட்டி செக் பண்ணுவோம். உள்ளே அந்த பிஸ்டனு இதெல்லாம் வந்து சரியில்லைன்னா என்ன ஆகுனா, இதில் இருக்கிற ஏர் வந்து கியர் பாக்ஸ் வழியாக உள்ளே போயிட்டு வரும். ஐலோ போட்டோம்னா அது உள்ளே இருக்கிற சீல் கிட்டு ஏதாவது போயிருந்தேன்னா. அப்படி அந்த ப்ராப்ளம்லாம் இல்லை. போட்டால் மாற மாட்டேங்குது, அவ்வளோதான். டிரைவர் கம்ப்ளைண்ட் வந்து அதான், அண்ணே சுவிட்சு போட்டால் வந்து ஐக்கு மாற மாட்டேங்குது, 2 முறை 3 முறை கிளச்சு அமுக்கி விட்ட பிறகு திடீர்னு மாறுது, எப்படின்னா ஓட்டுறது வண்டியே அப்படின்றாங்க. ஓகே, செக் பண்ணுவோம். வேறு வண்டியிலேருந்து கழட்டி மாட்டிகிட்ருக்கேன். பார்ப்போம் இதுவா சுவிட்சியா. சில டைம் வந்து ஒயர் கூட விட்டுரும். என்ன ப்ராப்ளம்னாலாம் இருக்கலாம். 1 by 1 தான் நம்ம மேனுவலாக செக் பண்ணுறோம். ஏன்னா கம்ப்யூட்டர் இருந்தால் ஈஸியாக வந்து தெரிஞ்சிடும். இது போயிருக்கு, இந்த சென்சார் போயிருக்கு, ஒயர் கட் ஆகிருக்கு, சுவிட்சு போயிருக்கு அப்படின்னு வந்து அதில் வந்து தெரிஞ்சிடும். அதனால் இது மேனுவலாக மாட்டி பார்ப்போம். அதே போல் ஓசை லாக்கை கழட்டி எடுத்துருங்க. சில டைம் வந்து அந்த மேலே இருக்கிற அடாப்டர் வந்து கழட்டினீங்கன்னா உடஞ்சிரும். அலுமினியம் டைட்டாக இருக்கும், உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஓசை மட்டும் லாக்கை எடுத்து விட்டு ஓசை எடுத்துருங்க. அதுதான் சேஃப்டி. ஏன்னா 2 முறை அது போல் கழட்டி அந்த மேலே இருக்கிறது உடஞ்சி போயிடுச்சு. நாலு போல்டு டைட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த உள்ள ஓரிங்கெல்லாம் வரும். அந்த ஓரிங்கெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும், இல்லைன்னா லீக் ஆகும். ஓரிங் நல்லா மொத்தமான ஓரிங் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அவ்வளோதான். ஓசை சொறி விட்டு லாக்கை போடுவோம். ஒரு சில டைம் வந்து ஓஸ் வந்து உள்ளே போகாது. அப்படி உள்ள ஓரிங் வந்து டைட்டாக இருக்கும். அதனால் நான் புஷ் பண்ணிவிட்டு சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி லாக்கை போட்டுடணும். இது ஃப்ரீயாக போயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த லாக் போட்டு இழுத்து பார்க்கணும், வெளியே வருதா அப்படின்ட்டு, லாக் ஆகுதா இல்லையான்னு. அவ்வளோதான். சென்சார் கனெக்ட் பண்ணிட்டு சின்ன ஓஸும் உள்ளே புஷ் பண்ணி விட்ருவோம். அதான் புஷ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். புஷ் பண்ணிட்டு இழுத்து பார்த்தா தெரிஞ்சிடும் லாக் ஆகிருக்கா இல்லையா அப்படின்ட்டு. அவ்வளோதான், ஈஸி தான் இது. ஒரு 1/2 hour 1 hour செக் பண்ணிடலாம் இதை. ஓகே, வாங்க ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணி ஏறின உடனே ஐயில் வந்து ஏறி ஐலோவில் வந்து
லோவில் வந்து உடனே ஏர் ஏறி லாக் ஆகும், உள்ளே வந்து என்கேஜ் ஆகும், டச்சுக்குன்னு நாய்ஸ் நல்லா கேட்கும். இது ஐலோ. இது ஸ்பிட். இது உள்ளுக்குள்ளே வந்து நாய்ஸ் கேட்காது. இது பாருங்கள், ஸ்பிட் அடித்தா இது மாறும், லோ ஸ்பிட்டா ஹை ஷிஃப்டான்னு. இப்படி எரிஞ்சால் லோ ஷிஃப்ட்டு, ஏரியலைன்னா ஹை ஷிஃப்ட்டு. இது மாறுது, இது ஓகே. ஓகே, அதே போல் வேறு எப்படி சவுண்ட் கேட்குது பாருங்கள். சவுண்டு கேட்கணும், டச்சுக்கு டச்சுக்கு டச்சுக்குன்னு. ஓகே, உள்ள அங்கே பின்னாடி சவுண்டு வரலன்னா அவ்வளோதான், ரெண்டில் ஏதாவது ஒன்று போயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த சென்சார் தான் போயிருக்கு. சுவிட்சு கரெக்டாக இருக்குது, ஃப்ரண்டில் இருக்கிற சுவிட்சு கரெக்டாக மாறுது. பாருங்க, வெளியில் சில டைம் உள்ளே இருந்தால் வந்து வீடியோவில் வந்து அந்த சவுண்டு கேட்காது. அதான் வெளியிலேருந்து உங்களுக்கு வந்து அந்த எப்படி வரும் அந்த நாய்ஸ்ன்றது காமிக்கிறேன். ஏன்னா டச்சுக்குன்னு மாறுறது வந்து க்ளீனாக தெரியும், இல்லைன்னா வந்து அந்த சவுண்டே வராது. அப்படி உள்ளுக்குள்ளே வந்து போட்டால் சிலர் வந்து கேட்கும், காது கேட்கும், அந்த வீடியோவுக்கு கேட்காது. அதனால தான் வெளியில் எடுத்து காமிக்கிறேன். இதுதான் கியர் சிஸ்டம். இது பாருங்கள், இது ஐ லோ பாக்ஸ் தனியாக இருக்குது பாருங்கள். ஸ்பிட்டு வந்து முன்னாடி இது ஸ்பிட்டு, டாப் கியர் வருது இல்லை, அதுதான் ஹை ஷிஃப்ட்டு லோ ஷிஃப்ட்டு. அது பாருங்க, ஒர்க் ஆகுதா? ஷிஃப்ட்டு வந்து சின்ன சவுண்டாக வரும், டச்சுக்குன்னு. ஐலோ வந்தால் என்ன ஆகும்னா டடக்குன்னு வரும். அது அப்படி டடக்கு நாய்ஸே வந்து ஐலோ நாய்ஸே பெருசாக கேட்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ நல்ல வீடியோடு வரேன். பாய்.